ஐபிசி ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தினமும் சாப்பாட்டுல சமைக்கும் பொழுது கடலெண்ணெய் பயன்படுத்துவோம் இல்லையா? இந்த கடலெண்ணெயில எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கு அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. ஸோ அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த காலத்துல மக்கள் செக்கில் ஆட்டின இயற்கையான எண்ணெய் வகைகளை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதாவது தேங்காய் எண்ணெயா இருக்கட்டும், கடலெண்ணெயா இருக்கட்டும், நல்லெண்ணெயா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அவங்க யூஸ் பண்ணாங்க. ஆனா அதை செக்கில் ஆட்டி தூய சுத்தமான எண்ணெயா யூஸ் பண்ணாங்க. அதனாலதான் நோய் இல்லாம பல ஆண்டு காலம் அவங்களால வாழ முடிந்தது. ஆனா இந்த காலத்துல நம்ம ஊர்களில் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய்கள் கொழுப்புகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு கண்ட கண்ட எண்ணெய்களை எல்லாம் சமைக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். நாம வைத்தியனுக்கு கொடுப்பதை விட வாணியனுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு இல்லையா? அதாவது கண்ட கண்ட எண்ணெய்களை பயன்படுத்தி நோய்வாய்ப்பட்டு மருத்துவருக்கு பணம் கொடுக்கறதுக்கு பதிலா வணிகருக்கு அந்த பணத்தை கொடுத்து இயற்கையான சத்து நிறைந்த எண்ணெய்களை வாங்கிடலாம் அப்படின்றது தான் இதற்கான அர்த்தம். அந்த வகையில கடல் எண்ணெயை பயன்படுத்துறதால நம்ம உடலுக்கு என்ன மாதிரியான நன்மைகள்லாம் வருது அப்படின்றத பார்க்கலாம். கொழுப்பு சத்து அப்படின்றது நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்வுக்கு தேவையான அடிப்படையான ஒண்ணுதான். ஆனா கொழுப்பு அப்படின்னாலே தேவையில்லாத ஒண்ணு அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. கொழுப்புல நல்ல கொழுப்பும் இருக்கு, கெட்ட கொழுப்பும் இருக்கு. நம்ம உடல் சீரா செயல்படணும் அப்படின்னா நல்ல கொழுப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த நல்ல கொழுப்பு. இது கடலெண்ணெயில கண்டிப்பா இருக்கு. ஸோ இந்த கடலெண்ணெய் பயன்படுத்துறதால என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடலெண்ணெயில விட்டமின் இ அதிகமா இருக்கு. நம்ம உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் இ அளவை ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் நமக்கு கொடுக்குது. இந்த வைட்டமின் இ அப்படின்றது ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படுது. அதனால புற்றுநோய் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் தன்மை இதுக்கு கண்டிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்குது. இதுல இருக்கக்கூடிய மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டும் பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டும் இதயம் தொடர்பான நோய்களை குறைக்குது. அதனால கடலெண்ணெயை நம்ம உணவுல எடுத்துக்கும் பொழுது 30% வரை இதய நோய் வராமல் நம்மளால தடுக்க முடியும். அடுத்ததா இந்த எண்ணெயில இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தானது நீரிழிவு நோயாளிகளோட ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வைக்குது. கடல் எண்ணெயில உள்ள வைட்டமின் இ அப்படின்றது கண்கள்ல ஏற்படக்கூடிய கண் புரைய தடுக்கிறதுக்கு, தெளிவான பார்வை கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதான். அதோட மூளையோட செயல்பாட்டுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. கடல் எண்ணெயில ஒமேகா 3, ஒமேகா 6 போன்ற கொழுப்பு அமிலங்கள் அதிகமா இருக்கு. இது மூளையோட வளர்ச்சியை, மூளையோட செயல்பாட அதிகரிக்குது. வயசான காலத்துல ஞாபக மறதி வரும் இல்லையா அதிகமான பேருக்கு, அதையும் இது தடுக்குதுன்னு சொல்றாங்க. கடலெண்ணெய் வாங்கும் போது நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படின்றதும் சில விஷயங்கள் இருக்கு. சோ கடையில இருக்கக்கூடிய ரீஃபைண்ட் கடலெண்ணெய் வாங்குறதுக்கு பதிலா பாரம்பரிய முறைப்படி மரச்செக்கில ஆட்டின கடலெண்ணெயை பயன்படுத்துறது தான் நல்லது. அதை விட கடலையை வாங்கி செக்கில கொடுத்து நீங்க ஆட்டுனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. சோ உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமா அதை எடுத்துக்க ஆரம்பிப்போம். சில நேரங்கள்ல அந்த மாதிரி எண்ணெயை அதிகமா எடுத்துக்கவே கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான சத்தை 1 ஸ்பூன்லயே இது கம்ப்ளீட் பண்ணிடுது. அதை தவிர்த்து நாம நிறைய தான் யூஸ் பண்றோம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. காய்கறிக்காகட்டும் குழம்புக்காகட்டும் எல்லாத்துக்குமே நம்மளுடைய நம்பர் ஆஃப் ஸ்பூன்ஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது எல்லாத்தையும் டிவைட் பண்ணி பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு போய் சேருதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. எண்ணெய் அப்படின்றது முக்கியமான பங்கா இருக்கு நம்மளுடைய உணவுல. ஸோ அது எப்படி யூஸ் பண்ணணும், எதை யூஸ் பண்ணணும், எந்த அளவு யூஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களை சேரணும் அப்படின்னா ஐபிசி ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.